ஹாய், ஐ எம் எலக்ட்ரிஷியன் பாக்கியராஜ். புது வீட்டிற்கு ஒயரிங் எப்படி பண்ணுவது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சிங்கிள் பிஹெச்கே ஹவுஸ், இது சின்ன வீடு. இது ஒயரிங்காக ரெடியாக இருக்குது. எனக்கு பூசெல்லாம் முடிஞ்சு ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. கிச்சன் இது. நம்ம ஒயரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிமெண்ட் கலவெல்லாம் அதிகமாக இருக்கும். ஜங்ஷன் பாக்ஸுங்க எல்லாத்தையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம எர்த்துக்கு வந்து க்ரீனும், நியூட்ரலுக்கு பிளாக்கு, யூபிஎஸ்க்கு க்ரே யூஸ் பண்ணுறோம். ஃபேஸ்க்கு ஆர்ஓபி ஏதாவது ஒரு யூஸ் பண்ணுறோம். ஒயரிங் பண்ணி முடித்தாச்சு. ஃபேஸ், நியூட்ரல், எர்த்து, யூபிஎஸ்ஸு. இது லைட்டிங் பாயிண்ட்டு. இது 2வேக்காக நாங்கள் ப்ளூ, பிளாக் யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று ரெட்டு, பிளாக் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா 2வே சுவிட்சுக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளூ, பிளாக் வந்து நாங்கள் ஃபேனுக்காக யூஸ் பண்ணுவோம் 2வேக்கு. பிளாக்கும் ரெட்டு வந்து லைட்டிங் யூஸ் பண்ணுவோம். இது ஒயரிங் பண்ணி முடிஞ்சிடுச்சு. பெட்ரூமில் முடிஞ்சு இப்போ ஹாலுக்கு ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி பாதி ஒயரிங் முடிஞ்சிச்சு. இந்த ஒயரிங் பண்ணுறதுக்கு நாங்கள் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுறோம். எல்லா எலக்ட்ரிஷியனுமே ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒயர் தள்ளுறதுக்கு ஸ்ப்ரிங் மூலியமாக தள்ள முடியாது. ஈஸியாக இருக்கும். ஈஸி மெத்தட் அது. இந்த ரூம் சர்க்யூட்டு தள்ளியாச்சு. ஃபேஸ், நியூட்ரல், எர்த்து, யூபிஎஸ்ஸு. ப்ளூ வந்து நாங்கள் சீலிங் ஃபேனுக்கு யூஸ் பண்ணுறோம். ரெட்டு வந்து லைட்டிங் பாயிண்ட்டு. எல்லோ வந்து ஸ்பாட் லைட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். எல்லா ரூம் சர்க்யூட்டுக்கும் ஒயர் வந்தாச்சு. ஒயரிங்கும் முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம சுவிட்ச் பாக்ஸு எப்படி ரெடி பண்ணுறதுன்ற அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ யூஎஸ்.